ஹாய் எவ்ரிவன். இன்றைக்கி சிம்பிள் ரெசிபி அண்ட் ஹெல்த் டிப்ஸ் சேனலில் ஒரு ஹெல்த் டிப் தான் சொல்ல போகிறேன். இந்த ஏலக்காய் நல்லா ட்ரை காஃப்க்கு நல்லா கேட்கும். இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி காஃப் சிரப்லாம் பேன் பண்ணியிருந்தாங்க இல்லையா, இந்த மாதிரி ஹோம் ரெமெடி பண்ணி சரி பண்ணிக்கலாம். நல்லா 2 வயசு குழந்தையிலேருந்து நல்லா 80-85 ப்ளஸ் தாத்தா பாட்டி வரைக்கும் இது ரெமெடி நல்லா யூஸ் ஆகுது. 2 ஏலக்காவை தட்டி 1 டம்ளர் தண்ணி 1/4 டம்ளர் தண்ணியாக கொதிக்கிற வரைக்கும் நல்லா இந்த ஏலக்காவை போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி குழந்தைங்களுக்கு கொடுத்துடலாம். பெரியவங்களாக இருந்தால் 2 ஏலக்காய் வாயில் நல்லா மென்று முழுங்கிட்டு வெந்நீரை குடித்தாலும் வறட்டி இருமல் சரியாயிடுது. மோஸ்ட்லி நைட்டில் தானே ட்ரை காஃப் ரொம்ப வஸ்ட்டாக இருக்குது. இது லாஸ்ட்டு ஃபுட்டாக இதை எடுத்துக்கிட்டாங்கன்னா நல்லா ரெக்கவர் ஆகுது. காஃப் சிரப்பெல்லாம் தள்ளி வச்சிடலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த வின்டர் சீசன்னால் நிறைய பேருக்கு ட்ரை காஃப் வர வாய்ப்பு இருக்குது. பார்த்துக்கோங்க. டேக் கேர். Thank you for watching.